உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த வார்த்தைகளை நாம் சபைகள்ல அநேக நேரம் பயன்படுத்தி இருக்கிறோம். ஊழியர்களாகிய நாம் தான் பயன்படுத்தி இருக்கிறோம். ஆனா நம்முடைய வாழ்க்கையிலேயே சமாதான குறைவுகள் உண்டு, ஏற்படுகிறது. அப்போ ஏன் இந்த சமாதான குறைவு ஏற்படுது? இந்த வார்த்தையை பயன்படுத்த வேண்டிய இன்னொரு இடத்துல நம்ம பயன்படுத்தாததுனாலதான். நம்ம விசுவாச தேவ பிள்ளைகளுடைய வீட்டுக்கு நாம செல்லும் போகும்போது பிரைஸ் லார்ட் சிஸ்டர், பிரைஸ் லார்ட் பிரதர், அப்புறம் இன்னும் எப்படி இருக்கிறீங்க, நல்லா இருக்கிறீங்களா, அப்புறம் வீட்டு காரியங்கள் அநேகங்களை குறித்து நம்ம பேசி கொண்டு இருக்கிறோம். ஆனா தேவன் அப்படியா நம்மளுக்கு சொல்லி கொடுத்திருக்கிறார்? வேத வாக்கியம் சொல்லுகிறது, லூக்கா 10ஆம் அதிகாரம் 5வது வசனத்தை நாம் வாசிக்கலாம். ஒரு வீட்டில் பிரவேசிக்கிற போது இந்த வீட்டுக்கு சமாதானம் உண்டாவதாக என்று முதலாவது சொல்லுங்கள். இந்த வசனத்தை யார் இடத்துல சொல்றது? நம்முடைய கர்த்தராக இயேசு கிறிஸ்து 70 பேரை நியமித்து 2 பேராக கர்த்தர் ஊழியத்துக்கு அனுப்புகிறார், ஜனங்களுடைய வீட்டுக்கு அனுப்புகிறார். அப்படி அனுப்பும் பொழுது கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, ஒரு வீட்டுக்குள்ள நீங்க பிரவேசிக்கும் போது இந்த வீட்டுக்கு சமாதானம் உண்டாவதாக அப்படி என்று முதலாவது சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. முதலாவது நாம் இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறோமா? நல்லா இருக்கீங்களா, அப்புறம் வீட்டு காரியங்கள் மற்றது தானே நம்ம பயன்படுத்துகிறோம். அப்ப முதலாவது சமாதானம் உண்டாவதாக அப்படின்னு நீங்க சொல்லும் போது அந்த இடத்துல என்ன நடக்குதுன்னா, அதற்கு கீழ் உள்ள வசனத்தை பார்க்கலாம். சமாதான பாத்திரன் அங்கே இருந்தால் நீங்கள் கூறின சமாதானம் அவனிடத்தில் தங்கும், இல்லாதிருந்தால் அது உங்களிடத்துக்கு திரும்பி வரும். ஆமேன். அப்போ நம்ம சொல்லுகிற சமாதானத்துக்கு உரிய பாத்திரன் அங்க இருப்பானால் அந்த சமாதானம் அந்த குடும்பத்துக்கு உண்டாகும். நம்ம அதுக்கு தானே போறோம். அவங்களுக்கு சமாதானம் உண்டாகி அவங்களுடைய நோய்களை நம்ம குணமாக்கி அவர்களுக்கு தேவனுடைய வார்த்தையை நம்ம சொல்வதற்காக, மனம் திரும்புங்கள் பரலோகராஜ்யம் சமீபத்தில் இருக்கிறது நம்ம சொல்றதுக்காக தான் நம்ம போகிறோம். அப்போ அந்த வார்த்தையை அங்க பயன்படுத்துங்க. ஒருவேளை நீங்கள் பிரவேசிக்கிற வீட்டுல உங்களை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் நீங்க அப்பொழுது என்ன செய்ய வேண்டும் என்றால், நீங்க வீதிகள்ல போய் தூசியை அவர்களுக்கு விரோதமாய் நாங்கள் துடைத்து எறிகிறோம் என்று சொல்லிய பின்பு அப்பொழுது நம்ம சொல்ல வேண்டிய ஒரு வார்த்தை இருக்கிறது. தேவனுடைய ராஜ்யம் உங்களுக்கு சமீபமாய் வந்திருக்கிறது என்பதை அறிந்து கொள்வீர்களாக என்று சொல்லுங்கள் அப்படி என்று தேவன் சொல்லுகிறார். அப்போ நம்ம ஒரு வீட்டுக்குள்ள பிரவேசிக்கிற பொழுது இந்த காரியங்களை தான் நாம் பேசுகிறோமா என்று சற்று சிந்தித்து பாருங்க. இது உங்கள் சிந்தனைக்காக கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை. யோசித்து பாருங்க. இந்த காரியங்களை சரியான விதத்துல தேவனுடைய வார்த்தையை பயன்படுத்தாததுனாலதான் நமக்கு இந்த சமாதான குறைவுகள் ஏற்படுது. ஊழியத்துக்கு போயிட்டு நம்ம வீட்டுக்கு வந்து ஐயோ எனக்கு சமாதானம் இல்லையே அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம், நம்ம புலம்புகிறோம். இந்த ஒரு வார்த்தையை நீங்க யோசித்து பாருங்க. நம்ம வார்த்தை சொல்லும் பொழுது அந்த வார்த்தை மாம்சமாகிதான் நமக்குள்ள செயல்படுது, நமக்கு அந்த வார்த்தை தான் செயல்படுது. அப்ப நீங்க சமாதானம் உண்டாவதாக நீங்க சொல்லும் போதுதான் அந்த வார்த்தை உங்களுக்கு கிரியை செய்யும். போகும்போது தேவனுடைய அநேக வார்த்தைகளை பேசுறீங்க, நல்லது. இந்த வீட்டுக்கு சமாதானம் உண்டாவதாக அப்படி என்று நீங்கள் சொல்ல வேண்டும். அப்படி நீங்கள் உங்கள் ஊழியத்துல செய்வீர்களானா கர்த்தர் நிச்சயமா உங்களை சமாதானத்துடன், பூரண சமாதானத்துடன் நடத்துவாராக. ஆமென், ஆமென்.